வணக்கம். இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு விருப்பமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம் பார்ப்போம். கோதுமை மாவு இனிப்பு தோசை. 1 கப் கோதுமை மாவு, அதுக்கு வெல்லம், உருண்டை வெல்லத்தை எடுத்து அது போல் பொடிச்சு 1 கப் வச்சுருக்கேன். சின்ன கப்பில் தேவையான அளவு நீங்கள் இனிப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக நெய்யை தடவி தோசை ஊற்றுறதுக்கு அந்த ஏலக்காய் பொடி, கொஞ்சம் சால்ட்டு. 1 கப்பு கோதுமை மாவை எடுத்து அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்குவோம். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அண்டு கொஞ்சமாக சால்ட். இந்த இனிப்பு கொஞ்சம் தூக்கி காமிக்கும், அதனால் கொஞ்சம் சால்ட் போட்டுக்குவோம். அப்புறம் வெல்லம், அதெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரைச்சிக்கணும். நம்ம இது நாட்டு சர்க்கரை, இந்த மாதிரி வெல்லம், இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. சுகரு சாப்பிட்றத விட இது ரொம்ப நல்லது. இது போல் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கரைச்சிக்குவோம். சுகர் பேஷண்ட் கூட நாட்டு சர்க்கரையெல்லாம் சாப்பிட்றது அவ்வளோவா ஹார்ம் பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பசியும் அடங்கும் அந்த கோதுமை ஐட்டம்லாம் சாப்பிடும்போது. இது போல் குட்டி குட்டியாக ஊற்றிக்கோங்க. அது மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் தாராளமாகவும் விட்டுக்கலாம். இந்த தோசையில் தேங்காய் கூட சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், அது உங்கள் விருப்பம். இது நான் சிம்பிளாக ஈஸி டைஜஷனாக இருக்கும், அதனால் நான் இதை போல் பண்ணியிருக்கேன். இது 1 சைடு வெந்துருச்சு. இப்போ திருப்பி போடுவோம். இப்போ 2 சைடு வந்துருச்சு. அதே போல் கொஞ்சம் ஹீட்டை கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் நெய் தடவிட்டு இன்னொன்றும் அது போல ஊற்றுவோம். மேலே கொஞ்சம் கீ விட்டுக்குங்க. அது போல எப்போவும் வெல்லம், இனிப்பு பதார்த்தங்களுக்கு நெய் விட்டு செய்யும்போது அது டேஸ்ட்டு, நெய் ஏலக்காய் டேஸ்ட்டை கூட்டி காமிக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு, இது தோசை. அண்டு நமக்கு செய்கிறதுக்கு ஒரு 5 to 10 minutes கூட ஆகாது. சிம்பிள் அண்ட் ஈஸி ஹெல்த்தி ஃபுட்டு. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.